ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நான் ஃபுட்டுக்கான ஒரு வீடியோ எதுவும் நான் போடலை. அதுக்கு பதிலாக சளி இருமலை குணப்படுத்தக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு கஷாயம் தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த கஷாயம் ஒரு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம குடிக்கலாம். ஆனால் நம்ம எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் லெவலும் அதோட குவான்டிட்டியும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இன்றைக்கி நான் 3 வயசு குழந்தை குடிக்கக்கூடிய கஷாயத்துக்கான அளவு தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். நான் ஒரு கற்பூரவள்ளி இலை, அரை வெத்தலை, 7லேருந்து 8 துளசி இலை, சின்ன சைஸ் இஞ்சி, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. இப்போ நான் ஒரு கப்பில் 3/4 அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ பேன் அடுப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடலாம். 3/4 அளவுக்கு ஊற்றுற தண்ணி 1/4 டம்ளருக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு கற்பூரவள்ளி இலையை 4 கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி வெத்தலையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு துளசி இலை, அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க மிளகு, சீரகம். மிளகு சீரகம் போட்ட பிறகு இஞ்சியை தட்டி அதுக்கப்புறமா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு முழுசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் நசுக்கி போட்டிங்கன்னா காரம் அதிகமாக இருக்கும். ஸோ முழுசாக போட்டுருங்க குழந்தைங்களுக்கு செய்கிறப்போ. இப்போ நான் ஒரு கிளாஸில் குழந்தைக்கு கொடுக்கறதுனால நாட்டு சக்கரை கொஞ்சமாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா பனவெல்லம் இருந்தால் பனவெல்லம் கூட நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் குழந்தைங்களுக்கு மட்டும். இப்போ எனக்கு 1/4 டம்ளர் அளவுக்கு சுண்டி வந்துருச்சு தண்ணி. இப்போ கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இந்த கஷாயத்தை சளி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறப்பவே நீங்கள் கொடுத்துடலாம். தொடர்ந்து 3 டேஸ்க்கு மார்னிங் வெறும் வயிற்றுல இதை குடிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். பெரியவங்களுக்கு இப்போ நான் காமிச்ச இன்க்ரீடியன்ஸை 2 மடங்குக்கு அதிகமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 1 வயசு குழந்தைக்கு 1 பாலடை கொடுங்க. பெரியவங்க 1 கிளாஸ் வரைக்கும் நம்ம குடிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ.